ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? mombeautyarts பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்லைம் டெஸ்டிங் வீடியோ தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு இந்த ஸ்லைம் டெஸ்டிங் ஐடியா வந்துட்டு தந்திருந்தாங்க. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் குமார் அப்படின்றவங்க ஃபெவிகாலும் சானிடைசரும் மிக்ஸ் பண்ணினா ஸ்லைம் வருமா, ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பவுல் எடுத்துடலாம். ஃபெவிகாலுக்கு பதிலாக ஒயிட் க்ளூ எடுத்துக்கிறேன். கலருக்காக நான் ஆரஞ்சு கலர் அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். கலர் வந்துட்டு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா ஒயிட் கலரில் நீங்கள் அப்படியே வந்துட்டு பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஆரஞ்சு கலர் தான், பட் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு மேங்கோ கலர் மாதிரி தெரியுது இல்லையா? சூப்பராக இருக்குல்ல வீடியோக்கு. அடுத்து சானிடைசர் எடுத்திருக்கேன். ஏதோ ஒரு பிராண்ட் சானிடைசர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து பார்ப்போம். ஃபஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்தப்ப எதுவும் ரெடி ஆகலை, ஸோ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட் ஃபெவிகாலும் சானிடைசரும் மிக்ஸ் பண்ணப்போ ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகலை. எப்படியாவது இதை நம்ம வந்துட்டு ஸ்லைமாக மாற்றணும் இல்லையா? அதுக்காக கொஞ்சம் பொராக்ஸ் பொடியும் அதை வார்ம் வாட்டரில் வந்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து எடுத்திருக்கேன். இப்போது அதை வந்துட்டு நம்ம இந்த லிக்விடில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் பவுலில் கொஞ்சமாக நான் இந்த ஃபெவிகாலில் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சரிங்களா? எடுத்துகிட்டு இந்த பொராக்ஸ் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அந்த க்ரீன் கலர் பவுலில் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து எடுத்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு ஸ்பூன் பொராக்ஸ் ஆட் பண்ணும்போதே நல்ல ஒரு ரிசல்ட் வந்துட்டு தெரிஞ்சுது. லைட்டாக ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நான் ஸ்லைம் வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட 5-6 ஸ்பூன் வந்துட்டு தேவைப்பட்டுச்சு இத்தினூண்டு அந்த ஃபெவிகாலுக்கு. பார்த்தீங்களா? சூப்பரான வாட்டர் ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகி வருது. ஸோ அதனால் இந்த க்ரீன் கலர் பவுலில் பேலன்ஸ் ஃபெவிகால் இருக்குது இல்லையா? அதுலேயுமே இந்த பொராக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைம் ரெடி ஆகிற மாதிரி தெரியுது இல்லையா? பாத்திரத்துலேருந்து விட்டு வர ஸ்டேஜில் கையில் வந்துட்டு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஸ்லைம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் ஸ்லைம் மாதிரி இருக்குது. கையில் எடுக்கும்போது வந்துட்டு ஒட்டலை, தரையில் வந்துட்டு போடும்போது தண்ணி மாதிரி அப்படியே வந்துட்டு ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப நேரம் கையில் வச்சு விளையாட தான் நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் வந்துட்டு இருக்குது. பபிள்ஸ்லாம் வந்துட்டு மேக் பண்ண முடியுது. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம அந்த ஒயிட் கலர் பவுலில் கொஞ்சம் எடுத்து பண்ணினோம், அதையும் வந்துட்டு இதில் நான் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பரான ஸ்லைம் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களுமே வந்துட்டு பொராக்ஸு, சானிடைசர், அதுக்கப்புறம் ஃபெவிகால் இந்த 3 யூஸ் பண்ணி ஸ்லைம் வந்துட்டு ரெடி பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஸ்லைம் மேக்கிங் ஐடியா தெரியும் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு டெஸ்ட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா அதை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை வந்து டெஸ்ட் பண்ணி காமிச்சிட்டு வீடியோவாக வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, டேக் கேர், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.